ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் செட்டிநாடு காட்டன் சாரீ, வாழைப்பட்டு சாரீ, வாயில் காட்டன் சாரீ, இது இல்லாமல் சுங்குடி காட்டன் சாரீ, இதெல்லாம் நாம் ஹோல்சேலில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சாரியிலேருந்தே நாம் ஹோல்சேல் ப்ரைஸ்லையே எடுத்துக்கலாம். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை கிளிக் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்திங்கன்னா புது புது கலெக்ஷன்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். நீங்கள் அந்த கலெக்ஷனில் உங்களுக்கு பிடிச்ச சாரியை எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.